வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிள். நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஹேண்ட் கார் அண்ட் டிராக்டர் ரிவ்யூஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்க ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடுற இந்த அப்டேட்டையும் நீங்கள் ரெகுலராக மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி என்ன மாடல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டாலேருந்து 3630 அப்படிங்கிற ஒரு மாடல் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியுடைய மேனுஃபேக்சர் இயர் அப்படின்னு பார்த்தோம்னா 2010 மாடல். நமக்கு வந்து வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க ஓனர் சைட்லேருந்து. அடுத்து இந்த வண்டியுடைய இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் 1 இயருக்கு உண்டான இன்சூரன்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து அதாவது ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியுடைய டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து 25% ஆஃப் டயர் கண்டிஷனில் வண்டி வந்து ரன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க ஓனர் சைட்லேருந்து. அடுத்ததான் இந்த வண்டியுடைய கியர் டைப் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து கிரிப்பர் கியர் டைப்பில் தான் இந்த வண்டி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பவர் ஸ்டியரிங்கில் தான் இந்த வண்டியும் வந்து வந்துட்டுருக்கு. அடுத்ததாக இந்த வண்டியுடைய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து மதுரையில் பழங்கானத்தம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. அடுத்ததாக இந்த வண்டியுடைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து 3 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க ஓனர் சைட்லேருந்து. உங்களுக்கு தேவையான டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். போகிறக்கு முன்னாடி லொக்கேஷன், வண்டி கூட என்ன அடிஷ்னலாக வருது, வண்டியுடைய விலை என்ன, அடுத்ததாக அடிஷ்னலாக வரதுடைய விலை என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.